ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் அஜித். நீங்கள் பார்த்துருக்குது ஸ்கைடெக் சேனல். இன்னைக்கு நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, போன வீடியோவில் நம்ம ஏஎம்டி பேசிஸில் ஒரு பிசி பில்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்கல அப்படின்னா இங்கே ஒரு கார்டு தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இன்னைக்கு நம்ம இன்டெல் சைடில் வந்துட்டு ஒரு பெஸ்ட் பிசி பில்ட், பட்ஜெட் ரேஞ்சில் ஒரு பெஸ்ட்டான ஒரு பிசி பில்ட் நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலோட ஒரு சப்ஸ்கிரைபர் நண்பர் வந்து கேட்டிருந்தாரு, இந்த மாதிரி ஏஎம்டியிலேருந்து ஒரு பெஸ்ட் கேமிங்கான ஒரு வீடியோ போடுங்க நண்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. அவருக்காகவும் நீங்கள் பார்த்துட்டு இருக்க யாராவது இன்டெல் சைட்ல இருந்து ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் பிசி பில்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கண்டிப்பாக நான் சொல்கிற காம்பனன்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கேமிங்காகவும் எடிட்டிங்காகவும் ஒரு நல்ல ஒரு டெஸ்க்டாப்பாக இது இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பா. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போகிற டெய்லி வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட்டாக உடனுக்குடன் வரும் நண்பா. ஃபர்ஸ்ட் பிசி பில்ட் பண்ணனாவே நம்மளுக்கு முக்கியமான ஒரு தேவை அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ராசஸர். ஸோ ப்ராசஸர் நம்ம எந்த அளவுக்கு கரெக்டாக வந்துட்டு நம்ம செலக்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பெர்ஃபார்மன்ஸ் நல்லாவே தரும். ஸோ இன்னைக்கு இந்த இன்டெல் பட்ஜெட் செக்மெண்ட்ல ஒரு பிசி பில்ட்ல நான் என்ன ப்ராசஸர் யூஸ் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது இன்டெல்ல இருந்து i3 9 ஜென்ரேஷன் 9100F அப்படிங்கிற ப்ராசஸர் தான். ஸோ இந்த ப்ராசஸர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்ஜெட் ரேஞ்சில் இன்டெல் சைடில் நீங்கள் பில்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராசஸருக்கு நீங்க போகலாம். சோ இந்த ப்ராசஸர் வந்து 9 ஜெனரேஷன் ப்ராசஸர் தான். என்னடா i3 சொல்றேன், இப்பலாம் வந்து i7 வந்துருச்சு, i3 சொல்றேன்னு நினைக்காதீங்க. சோ நீங்க i3ல 9 ஜெனரேஷன் ப்ராசஸர் இப்ப ரீசெண்டா வந்து லான்ச் பண்ண ஒரு ப்ராசஸர் தான், நல்ல ஒரு ப்ராசஸர். ஃபர்ஸ்ட் இதோட ஸ்பெசிஃபிகேஷன் நம்ம ஒண்ணா பார்த்தலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா 4 கோர் 4 த்ரெட் உள்ள ப்ராசஸர் கொடுத்திருக்காங்க, பிளஸ் 6 MB கேட்ச் கொடுத்திருக்காங்க. ஸோ அதனால ரெண்டும் கம்பைன் ஆகும்போது நம்மளுக்கு ஒரு டீசென்டான பெர்ஃபார்மன்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த பட்ஜெட் ரேஞ்சுனால நம்மளுக்கு இதோட 4 கோர் 4 த்ரெட் ப்ராசஸரே போதும் தான். ஏன்னா நம்மளுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா நம்மளோட பட்ஜெட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 4 கோர் 4 த்ரெட் ப்ராசஸர் பிளஸ் பேஸ் கிளாக் ஸ்பீடு வந்து பாத்தீங்கன்னா 3.6 GHz ஸ்பீடும், பூஸ்ட் கிளாக் வந்து பாத்தீங்கன்னா 4.2 GHz ஸ்பீடும் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதோட RAM சப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா 2400 MHz RAM தான் இது சப்போர்ட் பண்ணும். இல்ல நான் வந்துட்டு 3000 RAM நான் போடுவேன் அப்பனா என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க 3000 MHz RAM போட்டாலும் 2400 MHz RAM என்ன பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குமோ அதே பெர்ஃபார்மன்ஸ் தான் நீங்க உங்களுக்கு 3000 MHz RAM யூஸ் பண்ணும்போதும் கொடுக்கும். சோ இன்டெல் சைடுல இதான் ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அதுவே நீங்க AMD சைடு போனீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்க RAM ஸ்பீடு உள்ள RAM நீங்க செலக்ட் பண்ணாலும் அந்தல இருக்க ஸ்பீடு தான் உங்களுக்கு கொடுக்கும். பட் இன்டெல் அப்படி கிடையாது. அவங்க என்ன சப்போர்ட் கொடுத்திருக்காங்களோ அந்த சப்போர்ட் உள்ள பெர்ஃபார்மன்ஸ் தான் உங்களுக்கு கொடுக்கும். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 2400 MHz RAM தான் இது சப்போர்ட் பண்ணும். சோ முக்கியமா இது தெரிஞ்சுக்க வேண்டியது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா TDP வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா 65 வாட் கொடுத்திருக்காங்க. ஓகே, நார்மலான வேல்யூ தான், நோ ப்ராப்ளம் அதுலயும். சோ நம்மளுக்கு பேசிக்கா இந்த ப்ராசஸர்ல என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே நான் டீடைலா சொல்லிட்டேன். வேற ஏதாவது இந்த ப்ராசஸர்ல டவுட் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மதர் போர்டு. எஸ், இந்த பிசி பில்ட்டுக்கு நம்ம என்ன மதர் போர்டு யூஸ் பண்ண போறோம் கேட்டீங்கன்னா Asus Prime H310M இந்த மதர் போர்டு தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். ஸோ நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், நம்ம ஏன் B365க்கு போகலாமே, நீங்க ஏன் 310க்கு போனீங்க அப்படின்னு கேட்கலாம். ஸோ நீங்க B365 யூஸ் பண்ணும் போதும் 310 யூஸ் பண்ணும் போதும் ரெண்டுத்தோட பெர்ஃபார்மன்ஸ் ஈக்குவலா தான் இருக்கும். பெர்ஃபார்மன்ஸ் சேஞ்ச் ஆகுமா கேட்டீங்கன்னா கண்டிப்பா சேஞ்ச் ஆகாது. ஏன்னா நம்மளோட ப்ராசஸர் அப்படி. ஸோ ப்ராசஸர் என்ன சப்போர்ட் இருக்கோ அந்த சப்போர்ட் தான் நம்மளுக்கு பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுக்கும். சோ அதனால நீங்க 310க்கு போறதே ஒரு நல்ல சாய்ஸ் தான் நான் சொல்லுவேன். இந்த மதர் போர்டில் இருக்க ஸ்பெசிஃபிகேஷன் நம்ம பார்த்துலாம். இந்த மதர் போர்டில் 2 RAM ஸ்லாட் கொடுத்துருக்காங்க, 32 GB வரையும் நம்மளுக்கு இதை சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் 8+8 போடலாம், தாராளமாக இதில் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதோட எந்த அளவுக்கு ஸ்பீடு சப்போர்ட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா 2600 MHz RAM தான் இது வந்து அது வரைக்கும் தான் சப்போர்ட் பண்ணும். நீங்கள் 3000 போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக பாட்டில் நெக் ஆகும். ஸோ நீங்கள் 2600 வரைக்கும் தான் நீங்கள் போட முடியும், நோ ப்ராப்ளம். ஏன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணுற ப்ராசஸர் வந்து பார்த்தீங்கன்னா 2400 MHz RAM தான் சப்போர்ட் பண்ணும். ஸோ அதனால நம்மளுக்கு இந்த மதர் போர்டில் இருக்கிற ரேமோட ஸ்பீடு வந்து போதுமானது தான் நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் கார்டு நீங்கள் தாராளமாக இதில் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு M.2 ஸ்லாட்டும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் 4 SATA SSD ஸ்டோரேஜ் நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்துட்டு நான் RGB போர்டு தான் இது. ஸோ இந்த பட்ஜெட் ரேஞ்சில் RGB நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ இது வந்து ஒரு நான் RGB போர்டு தான். ஸோ வேற ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஸோ மோர் ஓவர் நான் இதில் தேவையான பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே சொல்லிட்டேன். வேற ஏதாச்சும் இந்த மதர் போர்டில் டவுட் இருந்துச்சுன்னா
கீழே கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, கண்டிப்பா அதுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இதில் வந்து நம்ம என்ன ரேம் யூஸ் பண்ண போறோம்னா 8GB ரேம் தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். ஏன்னா பட்ஜெட் தான் காரணம். நீங்கள் 16GB தாராளமாக வாங்கி போட்டுக்கலாம். அது வரையும் நம்மளுக்கு ஏன்னா மதர் போல அந்த சப்போர்ட் இருக்கு நம்மளுக்கு. இதில் நம்ம குரூஷியலோட 8GB DDR4 ரேம் தான் யூஸ் பண்ண போறோம். இதோட ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா 2400 MHz ஸ்பீடு தான். ஸோ நம்மளுக்கு தேவையான ஸ்பீட் இதில் கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ குரூஷியலுங்க ஒரு நல்ல கம்பெனி தான். அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு DDR4 ரேம் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எந்த விதமான பிரச்சனை இல்லை. ரேம் இந்த ரேமுக்கு நீங்கள் போகலாமா கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் போகலாம். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஹீட் சிங்கோ மேலே கேப்போ எதுவும் கொடுத்துருப்பாங்க. நார்மலாக ரேம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி மட்டும்தான் இருக்கும். ஸோ அது மட்டும் உங்களுக்கு ஓகே அப்படின்னா தாராளமாக இந்த ரேமுக்கு நீங்கள் போகலாம். வந்து பாத்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் கார்டு. ஸோ இந்த பிசி பிட்ல ரொம்பவே வந்துட்டு இம்பார்ட்டன்டான விஷயம் வந்துட்டு கிராஃபிக்ஸ் கார்டு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படி கேட்டிங்கன்னா நான் ப்ராசஸர் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என்ன கேட்டிங்கன்னா இந்த ப்ராசஸரோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா 9100F அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த எஃப்க்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸரை இன்டகிரேட்டட் கிராஃபிக்ஸ் கார்டு கிடையாதுங்கிறது சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த ப்ராசஸரை நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா தனியாக நீங்கள் ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு வாங்கி தான் ஆகணும். ஸோ அப்போ தான் உங்கள் டெஸ்க்டாப்பே ஆன் ஆகும், இல்லை ஆன் ஆகாது. ஸோ அதுக்கு என்ன கிராஃபிக்ஸ் கார்டை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா AMD தரப்புல இருந்து ரேடான் RX 570ன்ற கிராஃபிக்ஸ் கார்டு தாராளமாக நீங்கள் வாங்கலாம். இந்த கிராஃபிக்ஸ் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ரேஞ்சில் வந்துட்டு ஒரு அருமையான ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு நம்ம சொல்லலாம். ஸோ நீங்கள் இன்டெல்ல இருந்து i3 9th ஜெனரேஷன் 9100F பிளஸ் RX 570 யூஸ் பண்ணும்போது கேமிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக உங்களுக்கு வந்துட்டு 60 FPS கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த கிராஃபிக்ஸ் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா 4GB கிராஃபிக்ஸ் கார்டு. ஸோ இதோட ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா 7000 MHz ஸ்பீடு வந்து இதில் இருக்குது. ஸோ அதனால நல்ல ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு தான் நம்ம சொல்லலாம். அது இல்லாமல் 2 ஃபேன் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 ஃபேன் இருக்கனால ஹீட்டும் அந்தளவுக்கு இஷ்யூ ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம் ஹீட்டும் அந்தளவுக்கு இஷ்யூ ஆகாது. ஸோ இந்த RX 570 நீங்கள் யூஸ் பண்ணுற மூலிமா நல்ல கேமிங் நீங்கள் விளையாடலாம். 60 FPSல வந்துட்டு ஆவரேஜாக நீங்கள் கேமிங் விளையாடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எடிட்டிங்காக இருக்கட்டும் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு நல்லாவே ஒரு நல்ல ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸ் இந்த கிராஃபிக்ஸ் கார்டு உங்களுக்கு கொடுக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜிங் நம்ம வந்தாச்சு. என்ன இங்கே நம்ம பவர் சப்ளை அண்ட் கேபினெட்டை நம்ம என்னங்கிறது பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் கேபினெட் பார்த்தலாம். கேபினெட் வந்து பார்த்தீங்கன்னா மதர் போர்டு வந்துட்டு மினி ATX மதர் போர்டு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால ரொம்ப பெரிய கேபினெட்டில் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சின்னதாகவே இருந்தால் நம்மளுக்கு போதுமானது. அது மூலிமா நீங்கள் பணம் சேமிக்கலாம். ஸோ அதனால இங்கே நம்ம என்ன கேபினெட் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா கிரிப்டானிக்ஸ்லேருந்து HX1000ங்கிற கேபினெட் தான் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த கேபினெட்டோட ஸ்பெக் வந்து பார்த்தீங்கன்னா 3 RGB ஃபேன் வந்துட்டு ஃப்ரண்ட்ல இருக்கும். பேக்ல வந்து பாத்தீங்கன்னா அதாவது ரேர்ல வந்துட்டு 1 நான் RGB ஃபேன் இருக்கும். ஸோ நம்மளுக்கே அது முன்னாடி 3 ஃபேன் இருக்கும், பின்னாடி ஒரு ஃபேன் இருக்கும். ரொம்பவே அந்த பட்ஜெட் செக்மெண்ட்ல ஒரு நல்ல ஒரு கேபினெட் தான் நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்க 2 SATA SSD போட்டுக்கலாம். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா 2 ஹார்ட் HDD ஹார்ட் டிஸ்க்கும் நீங்க கண்டிப்பா இதுல போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்துட்டு மினி மைக்ரோ பிளஸ் ATX மதர் போர்டு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நீங்க இதோட பெரிய மதர் போர்டு வாங்கினாலும் இது வந்து சப்போர்ட் பண்ணும் இந்த கேபினெட். மோரோவர் இந்த கேபினெட் ஒரு டீசென்ட்டான ஒரு கேபினெட் தான். மணி வேல்யூ கேபினெட் நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை. ஸோ பவர் சப்ளைல வந்துட்டு நம்ம வந்து கூலர் மாஸ்டரோட 450 வாட் பவர் சப்ளை தான் நம்ம இங்கே செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ 450 வாட் போதுமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போதும். அதுக்கு மேலே நீங்கள் 550 வாட் 650 வாட் நீங்கள் போகணும்னு அவசியமே கிடையாது. நம்ம அந்த அளவுக்கு யூஸ் பண்ண போகிறது இல்லை. அந்த அளவுக்கு காம்போனன்ட்ஸும் இதில் வந்து நம்ம போட போகிறது இல்லை. ஸோ 450 இஸ் மோர் தென் எனஃப் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெமரி கார்டு. ஸோ இந்த பிசி பிட்ல நான் வந்துட்டு 240GB மெமரி கார்டு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு இல்லைப்பா எனக்கு அதிகமாக வேணும் நான் ஹார்ட் டிஸ்க் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஹார்ட் டிஸ்க் யூஸ் பண்ணலாம். ஏன் அப்படின்னா இந்த பட்ஜெட் ரேஞ்சில் நான் வந்துட்டு SSD தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு அதுவே மோர் தென் எனஃப் தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இதில் வந்துட்டு என்ன பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா WD Greenலேருந்து 240GB M.2 ஸ்லாட் SSD தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பட்ஜெட் ரேஞ்சில் சூப்பரான ஒரு மெமரி கார்டு நம்ம கண்டிப்பாக அதை சொல்லலாம். ஸோ நீங்கள் ஃபியூச்சரில் இல்லை வந்துட்டு எனக்கு ஹார்ட் டிஸ்க்கும் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். ஹார்ட் டிஸ்க்கும் இந்த பிசி பிட்ல அதுக்கான சப்போர்ட் இருக்குது. எனக்கு வந்து 250 ஒரு SSD எனக்கு மோர் தென் எனஃப்னால நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோவில் இப்போ நான் சொன்ன காம்பனன்ட்ஸ் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கேளுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஒரு இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அப்படி கேட்டிங்கன்னா, இந்த பிசி பில் நீங்க பண்ணும்போது நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அது நான் ஒன்னொன்னா உங்களுக்கு சொல்றேன். நம்ம ஃபர்ஸ்ட் திங் வந்து பாத்தீங்கன்னா, இந்த ப்ராசஸர்ல வந்து பாத்தீங்கன்னா இன்டகிரேட்டட் கிராஃபிக்ஸ் கார்டு கிடையாது. நீங்க இந்த ப்ராசஸர் செலக்ட் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா டெடிகேட்டடா ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு நீங்க வாங்கி தான் ஆகணும். ஸோ அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா, இந்த கிராஃபிக்ஸ் கார்டு அதாவது நீங்க RX 570 கிராஃபிக்ஸ் கார்டு யூஸ் பண்ணும்போது இதுக்கு நீங்க பவர் சப்ளை கண்டிப்பா கொடுத்தாகணும். ஸோ நீங்க பவர் சப்ளை யூனிட் நீங்க வாங்கும்போது SMP நீங்க வாங்கும்போது அதுல 6 பின்னுக்கான சப்போர்ட் இருக்கான்னு நீங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் சொன்ன பவர் சப்ளைலே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த சப்போர்ட் இருக்கு. இல்லப்பா எனக்கு கூல் மாஸ்டர்ல இருந்து வேணாம், எனக்கு வேற பிராண்ட்ல இருந்து நான் வாங்க போறேன் அப்படின்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா 6 பின்னுக்கான சப்போர்ட் இருக்கான்னு நீங்க செக் பண்ணணும். அது எப்படி செக் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாக்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா PCIe வந்துட்டு ரெடி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ரெடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அதில் வந்து 6 பின் இருக்குன்னு அர்த்தம். நீங்க அந்த மாதிரி ஒரு பவர் சப்ளை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நீங்க 550 650 போகணுமான்னு கேட்டீங்கன்னா என்ன பொறுத்தவரை நான் வேணாம் தான் கண்டிப்பா சொல்லுவேன். இல்லப்பா ஃபியூச்சர்ல இன்னும் நான் அப்கிரேட் பண்ணுவேன், நான் வந்துட்டு 2 ரேம் போடுறேன், இல்ல வந்துட்டு நான் ஹார்ட் டிஸ்கா இருக்கட்டும் SATA SSDயா இருக்கட்டும் இதெல்லாம் நான் வந்துட்டு ஹை ரேஞ்சில் போடுறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க அந்த டைம்ல 550 650 நீங்க கன்சிடர் பண்ணலாம். அதுக்கு நீங்க அப்படி போட மாட்டேன் இதோட ஓகே இதுக்கு மேல நான் கம்ப்யூட்டருக்கு செலவே பண்ண மாட்டேன் அப்படின்னா கண்டிப்பா 440 இஸ் மோர் தென் எனஃப் நான் கண்டிப்பா நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மெயின் திங், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்டான திங், நீங்க ஒரு பிசி பில் பண்ணதுக்கு அப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறது கண்டிப்பா நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதுக்கான வீடியோ நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா நான் டெடிகேட்டடா ஒரு வீடியோ அதுக்குன்னு உங்களுக்காக நான் போடுறேன். நீங்க கேட்டீங்க அப்படின்னா, அப்படி இல்லைன்னா கூட ஒரு நீங்க ஒரு எக்ஸ்பர்ட் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படி கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு பிசி பில் பண்ணதுக்கு அப்புறம் ஸோ அது நிறைய விஷயங்கள் பண்ணணும். அப்பதான் வந்துட்டு அந்த பிசி வந்துட்டு கரெக்டா டெஸ்க்டாப் வந்துட்டு ஒர்க் ஆகும், இல்லை ஒர்க் ஆகாது. நம்பர் 1 வந்து பாத்தீங்கன்னா விண்டோஸை இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ விண்டோஸை நம்ம ஈஸியாக இன்ஸ்டால் பண்ணலாம். போர்ட்டபிள் பென் டிரைவ் வச்சு விண்டோஸ் அதில் இன்ஸ்டால் பண்ணிட்டு நம்ம டேரெக்டாக நம்ம பிசியில் வந்து கனெக்ட் பண்ண உடனே இன்ஸ்டால் ஆகிரும். ஸோ அதில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸ். ஸோ நீங்கள் டிரைவர்ஸை இன்ஸ்டால் பண்ணும்போது ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஸோ நீங்கள் டிரைவர்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டிரைவர்ஸ் இன்ஸ்டால் பண்ணுற மூலியமா தான் உங்களோட பிசியோட பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு ரொம்ப எந்த அளவுக்கு இருக்குங்கிறது கண்டிப்பாக தீர்மானம் பண்ணும். ஸோ அதனால நீங்க டிரைவர்ஸை இன்ஸ்டால் பண்ணும்போது கூட ஒரு எக்ஸ்பர்ட் வச்சுக்கிறது ரொம்பவே ஒரு நல்ல ஒரு விஷயம் நான் சொல்லுவேன். ஏன் அப்படி கேட்டிங்கன்னா, நீங்க மாத்தி ஏதாவது டிரைவர்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த டெஸ்க்டாப் வந்துட்டு ரொம்பவே ப்ராப்ளத்தில் போயிடும். நீங்க கடைக்கே எடுத்துட்டு போற மாதிரி ஆகும், நிறைய செலவு வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, இல்லை காம்பனண்டே மாற்றுற அளவுக்கும் சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால நீங்க பார்த்து டிரைவர்ஸை இன்ஸ்டால் பண்ணுங்க. எந்த டிரைவர்ஸ் தேவையோ அந்த டிரைவர்ஸ் மட்டும் நீங்க இன்ஸ்டால் பண்ணா போதும். வேற எந்த டிரைவர்ஸும் நீங்க இன்ஸ்டால் பண்ணிடாதீங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான விஷயம். ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு டிரைவர்ஸை இன்ஸ்டால் பண்ணி மாற்றி இன்ஸ்டால் பண்ணி அது வந்து கிராக் ஆகி நிறைய ப்ராப்ளம் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இது மாதிரி இன்ஸ்டால்லாம் பண்ணும்போது உங்களோட பவர் சப்ளை அதாவது நீங்கள் கரண்ட் ப்ராப்ளம் இல்லாத மாதிரி கரண்ட் கட் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதனால நீங்கள் வந்துட்டு இப்போ இன்ஸ்டால் பண்ணும்போது சப்போஸ் கரண்ட் எதுவும் கட் ஆயிடுச்சுன்னா அதுவும் ரொம்ப பெரிய ப்ராப்ளத்தில் விட்டுரும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்துட்டு ஒரு பிசி பில் பண்ண சாதாரணமான விஷயம் கிடையாது. பிசி பில் பண்ணிடலாம், நம்ம ஒயரிங்கில் கூட கரெக்டாக செட் பண்ணிடலாம். பட் அதுக்கப்புறம் வர ப்ராசஸர் இதை வச்சு தான் உங்களோட பிசி டெஸ்க்டாப்போட பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு இருக்கும். ஸோ அதனால நீங்கள் டிரைவர்ஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணும்போது ரொம்ப கவனமாக பார்த்து இன்ஸ்டால் பண்ணுங்கள். இல்லைனா கூட ஒரு எக்ஸ்பர்ட் வச்சுக்கோங்க. அதுவும் இல்லை அப்படின்னா நான் எங்கிட்ட வீடியோ கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான வீடியோ நான் சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுவேன் நண்பா. அவ்வளோதான் guys இந்த வீடியோல என்னென்ன காம்பனன்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கிற டீடைல்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கா கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாம என்னோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல வந்து பாத்தீங்கன்னா டாப் 5 மானிட்டர்ஸ், கீபோர்ட்ஸ் அண்ட் மவுஸ் இது எல்லாத்தோட டாப் 5 நான் செலக்ட் பண்ணி அதோட லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். கண்டிப்பா அதை நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பா நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோல ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. கண்டிப்பா அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுப்பேன். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்க வருவேன். நான் உங்கள் நண்பன் அஜித். பாய் பாய்.